மக்களே, வெல்கம் டு நானிஸ் லைஃப் ஸ்டைல். ஸோ நாளைக்கு எங்கே கிளம்பிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை டு குன்னூர். ஆக்சுவலாக வந்து நாங்கள் பைக் ட்ராவல் பண்ணி போகலாம், ரோட் ட்ரிப்பாக போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டோம். வீட்டெல்லாம் பூட்டியாச்சு, பேக்லாம் பேக் பண்ணியாச்சு. ஒரே ஒரு பேக் மட்டும்தாங்க, வேறு எதாவது லக்கேஜஸ் எடுத்துகிட்டு போகல, பைக்கில் போகிறனால. ஸோ வி ஆர் ஸ்டார்டட். ஸோ ஃபஸ்ட்டு எங்களோட டாஸ்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிட்டி க்ராஸ் பண்ணி அவுட்ரு போகணும் அப்படின்றது தான். ஸோ ஏன்னா இங்கே ஃபுல் டிராஃபிக். ஆக்சுவலாக வந்து நாங்கள் கிளம்புனது பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரைடே நைட் அப்படின்றதுனால ஆல்மோஸ்ட் சம்மர் டிராஃபிக் தான். உங்களுக்கு தெரியும்ல சென்னையில் வந்து ஃப்ரைடே நைட்டோட டிராஃபிக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதை ஃபஸ்ட்டு க்ராஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு சீக்கிரமாக க்ராஸ் பண்ணிட்டு அவுட்ரு போயிட்டு என்னென்ன பிளான் பண்ணலான்னு பிளான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நாங்கள் எங்கே மாட்டினோன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெருங்குளத்தூர் டிராஃபிக்கில் தாங்க மாட்டினோம். செம்மையாக மாட்டினோம், செம்ம கடியாயிடுச்சு. ஒரு வழியாக அதை ரிலீஸ் ஆகி வெளில கிளம்பிட்டோம். ஸோ ஒரு வழியாக சிட்டி டிராஃபிக்லேருந்து எஸ்கேப் ஆகி ஹைவேஸ் வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் செங்கல்பட்டு க்ராஸ் ஆகிறதுக்கே 1.5 hours ஆகிடுச்சுங்க ஃப்ரம் போரூர்லேருந்து. ஸோ ஒரு வழியாக திண்டிவனம் வந்துட்டோம். ஸோ திண்டிவனம் வரும்போதே செம பசி வந்துடுச்சு. ஆக்சுவலாக வந்து டிராஃபிக்கில் இன்னும் கடியாயிடுச்சா, சரி ஒரு பெரிய ஹோட்டல் பார்த்தோம். ஆக்சுவலாக வந்துடுச்சு, போய் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப்பிங்கை போட்டு உள்ளே சாப்பிட போயிட்டோம் நாங்கள். நைஸ் ரெஸ்டாரண்ட். அவங்க நிற்க வச்சுருக்கேன் பாருங்கள். என்ன பண்ணுறது, செம்ம டயர்டு. சரி வாங்கிட்டு வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா? சாப்பாடு முக்கியம். அப்போ சொல்லி 6 மணிக்கு கிளம்பிடுவியா? வாய்ப்பில்லை ஏதாச்சும். ஸோ விழுப்புரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹோட்டலில் பசிச்சிச்சேன், சாப்பிட்டுட்டு அப்படியே விழுப்புரமில் ஸ்டே பண்ணலாம், இல்லை உளுதூர்பேட்டையில் ஸ்டே பண்ணலான்னு அப்படியே ரூம் செக் பண்ணிகிட்ருக்கோம். சரி பார்க்கலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு அகெயின். இப்போ 2 hours வந்து பார்த்திங்க அப்படின்னா விழுப்புரம் போயிட்டுருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போவே 9:30க்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. ஸோ நைட் ட்ரைவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேஃப் கிடையாது அப்படின்றதுனால நாங்கள் ரூம் புக் பண்ணியிருக்கோம். ஸோ விழுப்புரமில் ஸ்டே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி முதல்ல எங்களோட பிளான் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உளுதூர்பேட்டை, அப்படி இல்லாட்டினா கள்ளக்குறிச்சியில் தான் ஸ்டே பண்ணலான் இருந்தோம். பிகாஸ் ஆஃப் த டிராஃபிக் இது வந்து கம்ப்ளீட்டாக லேட் ஆகிடுச்சுங்க. சரி ஓகே பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிக்கலாம். ஃபைனலி வி ரீச்ட் விழுப்புரம். சரி ஆக்சுவலி என்னென்னா நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரொஃபஷ்னல் பைக் ரைடர்ஸ் கிடையாது. ஸோ எங்களுக்கு வந்து ஒரு ஆசை பைக்கில் போகணும் அப்படின்றதுனால. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் பைக்கில் ஸ்டார்ட் பண்ணோம் ஃப்ரம் சென்னை டு குன்னூர். ஸோ இதில் வந்து தேர் இஸ் நோ லைக் பைக் ரைடர்ஸ் மாதிரி டார்கெட் வச்சு இவ்வளோ நேரத்துக்குள்ளே போகணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஃபன்னுக்காகவும் எங்களோட ஓன் என்ஜாய்மெண்ட் அண்ட் சந்தோஷத்துக்காக மட்டும்தான் அதில் நாங்கள் போகிறோம். ஸோ எங்களுக்கு நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். இந்த டைமுக்குள்ளே போகணும் அப்படின்னா நாங்கள் மெதுவாக ஸ்லோவாக ஆக்சுவலாக வந்துட்டு எவ்வளோ சேஃப்டி எங்களுக்கு ரொம்ப முக்கியம், சேஃபாக எப்படி போக முடியுமோ அந்த மாதிரி நாங்கள் போகணும் ஆக்சுவலாக வந்துட்டு. ஸோ ஒரு வழியாக பார்த்திங்க அப்படின்னா விழுப்புரம் சிட்டிக்குள்ளேயே என்ட்ரு ஆயாச்சு. ஐ திங்க் லைக் ஒரு 5 minutes ஹோட்டல் போய்டும்னு நினைக்கிறோம். ஸோ மேப் போட்டு ஹோட்டலுக்கு நோக்கி போயிட்டே இருக்கும்.
முடியல. ரூம் நீட்டாக தான் இருக்குது, ஒர்த்து. ஒன் நைட்டுக்கு இதுக்கு அதிகம் தான். பட் என்னன்னா நம்ம லாஸ்ட் மினிட் புக்கிங்னால நம்மளுக்கு காஸ்ட்லி ஆயிடுச்சு. பட் ஆனால் நீட்டாக தான் இருக்குது ஆக்சுவலாக வந்துட்டு. அதுதான் வர வழியில் பனானா விற்றாங்களே, அதை வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு ரெஃப்ரெஷ் ஆக போகிறோம். Yes, we are checking out. Yes. We are starting to Coonoor again. ஆக்சுவலி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு லாங் வீக்கெண்டு தான் நாங்கள் போயிருக்கோம். ஆல்மோஸ்ட் 10 days ட்ரிப் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரைடே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போது நாங்கள் சாட்டர்டே மார்னிங் செக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் எங்களோட ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நாங்கள் எங்கெங்கே போகிறோம், என்னென்ன பிளேசஸ் பார்க்குறோம், என்னென்ன டேஸில் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்றது எல்லாமே நம்ம அப்கமிங் வீடியோஸில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டே டியூன். லைக் உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கெங்கே பிளேஸ் போகிறோமோ உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறோம். Thanks for watching our video. We'll meet you in the next video. Don't forget to like, share and subscribe to our channel. நாங்கள் ஃப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.